வீட்டிற்கும் அனைத்து பக்தர்களுக்கும் வருக என்று வரவேற்கிறேன். எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபு வாசிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பிரபு படிக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு படிக்கிட்டோம். சரி சரி எல்லாத்தையும் சான்ஸ் வேணும். படிக்கிட்ட மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு சொல்லிட்ட படிங்க பிரபு. ஓகே மாதாஜி. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய 3 தடவை. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितमेन भूतले स्वयं रूप कदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरों वैष्णवांशः श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पदे गोपेश गोपिका कांद राधा कांद नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतृभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. माताजी नेक्स्ट स्लाइड माताजी. हरे कृष्णा. என்னாச்சு பிரபு? மாதாஜி காணமா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைட் இருக்க மாதாஜி. நான் படிக்கிறேன். பரவாயில்ல மாதாஜி. நமோ மகாவதன்யாய नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रताय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौर देशे नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हिताय च जगतिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः. श्री गुरुवे चंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य तेजतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. शेर आगला माताजी. இப்போ வருது. திருப்பி போயிடுச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெட்வொர்க் ப்ராப்ளம் வருது மாதாஜி. நெட்வொர்க் ப்ராப்ளம் மாதாஜி. வருதா? ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. இல்ல மாதாஜி வரல. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி என்ன பண்றது? நெட்வொர்க் வர மாட்டேங்குதா? கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம். நான் எடுத்துடலாம் மாதாஜி. நான் ஸ்கிரீன் எடுத்துடலாம். ஒரு நிமிஷம். ஓகே நான் சொல்லிடுவேன் மாதாஜி. அதுன்னு தெரியும். வாசிச்சாங்களா நான் சொல்லிடுவேன். கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. தெரியுது இல்லைங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. கிருஷ்ணா தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. பஞ்சசதசோ அத்தியாய புருஷோத்தம
உத்தம யோகா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைட். ஏன் மாட்டேங்குது தெரியல கிருஷ்ணா மாதாஜி. பகவான் எஸ் வாசா மாதா தெரியுது மாதா. ஹரே கிருஷ்ணா வருதுங்களா மாதாஜி. மாதாஜி எழுது? எஸ் மாதாஜி தெரியுது கிளியரா. 15.1. ஸ்ரீ பகவான் வாசா ஸ்ரீ ஊத்வா வச். மாதாஜி நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியுது பாருங்க, எங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதா? இல்ல மேடம் எனக்கு தெரியுது மாதாஜி, நான் எழுதல் தெரியுது. ஓகே தெரியுதுல்ல? அப்ப மாதாஜி கண்டினியூ உங்களுக்கு பண்றீங்க எப்படி? தெரியுது மாதாஜி தெரியுது. அப்ப கண்டினியூ பண்ணுங்க. படிங்க பிரபு. ஸ்ரீ பகவான் வாசா ஊத்வா மூலம் அதசாகம் அஸ்வத்தம் ராகு அவ்யயம் சந்தாம்சி எஸ்ய பர்ணானி எஸ்தம் வேத சவேத வித். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இவைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. நம்ம 14வது அத்தியாயத்துல இறுதியில என்ன பார்த்தோம்னா, 3 குணங்களையும் பக்தியின் மூலம் வெல்ல முடியும் அப்படின்னு பகவான் சொன்னாரு. அந்த பக்தியை அடைவதற்கு பௌதீக உலகில் பற்றற்று வாழ வேண்டும். அதுதான் இந்த 15வது அத்தியாயம். வந்து பௌதிக பகவான் என்ன சொல்றாருன்னா, மேல் நோக்கியவர்களின் கீழ் நோக்கி கிளைகளின் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இந்த இடத்துல வந்து இந்த ஆலமரம் சொல்றது வந்து பிம்பம், பிரதிபம்பம். ஆன்மீக உலகத்தில் இருக்கிற மரம் அது. இங்க வந்து நமக்கு இப்ப எப்படி ஒரு நீர்நிலையில நின்று நம்ம பார்த்தா அந்த ஆத்தங்கரையோர இருக்கிற மரம் அப்படியே தண்ணியில ரிஃப்ளெக்ட் ஆகும், தலைகீழ தெரியுற மாதிரி. இப்ப இந்த பௌதிக உலகம் அப்படித்தான். உண்மையான மரம் ஆன்மீக உலகத்துல இருக்குது, அதனுடைய பிரதிபலிப்பு இங்க இருக்கு. இந்த மரத்தை நம்ம வந்துட்டு அறிஞ்சுக்கிட்டோமா, அது வந்துட்டு பகவான அறிஞ்சுக்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த ஜட உலக பிணைப்பு தான் இந்த ஆலமரம். இந்த ஜட உலக பிணைப்பு ஆலமரம். இந்த ஜட உலக பிணைப்புல நம்ம பற்றுதல் வச்சிருக்கிறவங்க தான், பற்றுதல் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து முக்தி பெறத்துக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த பற்றை நம்ம இருக்கணும். இந்த கிளைகள் சொல்றது வந்து கிரக அமைப்புகள், பழங்கள்னு சொல்றது வந்து இங்க உயிர்வாளிகள், உயிர்வாளிகளுடைய செயல்கள். அது என்னென்ன செயல்? அறம், பொருள், இன்பம், வீடு, இதுக்குரிய செயல்களை குறிக்குது. இந்த மரத்துல வந்து ஹரே கிருஷ்ணா பச்சை இலைகள் குறிப்பிடப்படுறது வந்து நாம வேதங்களில் சடங்குகள் செய்ய பாருங்க, அதை குறிக்குது. இத வந்து நீங்க என்ன செய்யணும், புக்ல விரிவா இருக்குது, கொஞ்சம் புதுசா படிக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், புக்ல படிச்சு நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நாங்க விளக்குறேன். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. இந்த மரம் வந்துட்டு, இந்த மரத்தோட மையம் எப்படின்னா, மையத்திலிருந்து 180 டிகிரி இந்த ஜட உலகம் இருக்குது, மிச்சம் 180 டிகிரி ஆன்மீக உலகம் இருக்குது. இங்க வந்து இதுல என்ன சொல்லிக்கிறாங்க, हरे कृष्णा माताजी. अदशोर्वत्वं प्रसृता शाखा गुण प्रवर्धा विषय प्रवालः अद्यश्च मूलान्यनुसन्तानि कर्मानुवदीनि मनुष्य लोके. இம்மரத்தின் அதர்ஷ மூலாயன் அதர்ஷ மூலாயனு சந்ததானி கர்மானுபந்தியனி மனுஷ்ய லோகே. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் குணங்களால் வளர்த்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள்
பலன் நோக்கு செயல்களால் பந்தப்படுத்த உள்ளன. மாதாஜி, இது அரச மரமா ஆலமரமா? ஆலமரத்தோட இது கம்பேர் பண்றாங்களா அரச மரத்தை? மாதாஜி இது ஆலமரம் தான் மாதாஜி. இங்க இப்ப நம்ம பாக்குறது ஆலமரம் தான். இல்ல நான் என்ன ஆலமரம். கேக்குறேன், மாதாஜி இருக்காங்களா இல்லையா லைன்ல? இருக்கீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இருக்கிறம்மா, நெட் கனெக்டிவிட்டி ப்ராப்ளமா? சரி, உங்களுக்கு தெரியுதா? ஸ்கிரீன் தெரியுதா உங்களுக்கு? தெரியுது. 15.2. ஹரே கிருஷ்ணா. நீங்க எடுக்கிறீங்களா இல்ல நான் கண்டினியூ பண்ணட்டுமா? பண்ற மாதிரி திரும்ப ஏது கனெக்டிவிட்டி போனா நீங்க பண்ணுங்க. என்ன பண்றது, திடீர்னு ஆரம்பத்திலே இன்னைக்கு நேத்து லாஸ்ட்ல தான் பண்ணுச்சு, இன்னைக்கு ஆரம்பத்திலே பண்ணுது. சரி, ஓகே ஓகே. அது யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு, நீங்க எடுங்க இப்ப கிளாஸ் எடுங்க. ஹரே கிருஷ்ணா. 15.2 ஸ்லோகம் படிங்க. படிச்சுட்டாங்க. இப்போ இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மரத்தினோட கிளைகள் ஜட இயற்கை குணங்களாலதான் வளப்படுத்தப்படுது. இதனுடைய மூல வேர் எங்க இருக்குதுன்னா பிரம்மலோகத்துல இருக்குது. மற்ற வேர்கள் எல்லாம் இந்த மாநில லோகத்துல இருக்குது. இந்த மாநில லோகத்துல இருக்கிற இந்த வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்துது நம்மள. இந்த உபகிளைகள் தான் புலன்ப விஷயங்கள். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் 15.3.4 எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. மாதாஜி மட்டுமே எப்பவும் படுறாங்க, வேற யாராவது கூட ட்ரை பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. 3-4வது பதம். பிரபுஜி, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி, ப்ளீஸ் படிங்க. சேஹே ந ரூபமஸ்யேஹ ததோபலப்யதே நாந்தோ ந சாத்திர்ன சமப்ரதிஷ்டா அஸ்வத்தம் ஏன சுவிரூಢமூலம் அசங்கசஸ்திரேண திருடேன சித்வா ததः பதம் பரிமார்க்கிதவ்யம் யஸ்மின் கதா ந நிவர்த்தந்தி பூயः தம் ஏவ சாத்யம் புருஷம் பிரபத்யே யத் பிரவృత్తి பிரசுருதா புராணி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது அல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரி கிருஷ்ணா. தேங்க்யூ. இந்த மரத்தோட உண்மை உருவம் இந்த உலகத்தில் இல்ல, அது ஆன்மீக உலகத்துல இருக்குது. இது எங்க முடியுது எங்க தொடங்குதுன்னு சொல்லிட்டு யாராலையுமே அறிஞ்சிக்க முடியாது, புரிஞ்சுக்க முடியாது. ஆனா இந்த ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த வேறு. இதை எப்படி நாம வெட்டி சாய்க்கலாம்? பற்றின்மை. நம்ம இந்த பௌதிக உலகில பற்ற அறுக்கிறதின் மூலமா அததான் ஒரு ஆயுதமா வச்சுக்கணும். அந்த ஆயுதத்தோட உதவியோட நாம உறுதியா வெட்டி சாய்க்கணும். அப்புறம் எங்க செல்றதாலும் திரும்ப எங்க போனா நம்ம திரும்பி வர மாட்டோம். பகவான உலகத்துக்கு போனா திரும்பி வர மாட்டோம். அங்க போயிட்டு யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். எப்படின்னா, இப்ப நாம எப்படி கண்டுபிடிக்கிறது வேற எங்கன்னு ரொம்ப அழகா சொல்றாரு. நான் எனது தந்தையின் மகன், எனது தந்தை இன்னொரு மகன், அவர் இன்னொரு மகன், இப்படியே போவோம். இப்படியே போயிட்டு பிரம்மாதான் அனைவருக்கும் தந்தை போய் முடியுது. ஆனா பிரம்மா எங்கிருந்து வந்தாரு? விஷ்ணுவின், அதாவது பகவானுடைய விரிவாக்கமான கர்ப்பதோகசாயி விஷ்ணு நாபி கமலத்திலிருந்து வந்தாரு. யாராவது பேசுறாங்க மாதாஜி, பிரபு
இறுதியில நம்ம இப்படி தேடிட்டே போக போக பிரம்மா இருந்து கர்ப்பதாய் விஷ்ணு, அப்புறம் கடைசியில எங்க போகுது பரமபுருஷ பகவான். இந்த மரத்துல மூலம் பகவான் வந்து எப்படி நம்ம வந்து இது தெரிஞ்சுக்கலாம், எப்படி இதை பட்டிருக்கலாம்னா பக்தரோட சங்கத்தை சேர்ந்து அந்த ஞானத்தின் மூலம் நம்ம அறிந்து உண்மையான ஒரு மரத்துல நம்ம வந்து நிலை பெறலாம். இந்த பௌதிக வாழ்க்கையின் ஆலமரத்தை உறுதியுடன் அதாவது பற்றின்மை ஆயுதத்தால வெற்றி சாதிச்சு நாம பௌதிக வாழ்க்கையிலிருந்து வெளிவரலாம். ஆனா அதுக்கு முக்கியமா என்ன பண்ணணும், பகவான் கிருஷ்ணன் சரணடையணும். சரணடைஞ்சதுமே தானாகவே இந்த பௌதிக பற்றின்மை இருக்கிறது எல்லாமே பற்றுகள் எல்லாம் அப்படியே நமக்கு அருந்துரும். ஹரே கிருஷ்ணா. நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் சரணடைய வேண்டும். அடுத்து 6. நாதத்பாசாயதே சூர்யோ மேஷவாங்கோ நபாவகா எத்கத்வா ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. எனது அந்த பரம வாசல் ஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளிவூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவது இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப அந்த பௌதிக உலகத்துல இருக்கிற மாதிரி சூரியன் வந்தாதான் வெளிச்சம், நைட்ல சந்திரன் வந்தாதான் வெளிச்சம் அப்படின்னு சொல்லி கிடையாது. பகவானோட உலகத்துல எப்பயுமே அங்க வந்துட்டு பகவானுடைய சுய இதே அங்க வந்து தேவையே இல்லை. எப்பொழுதுமே அங்க வந்துட்டு பிரகாசம்தான். நாம அந்த வாசஸ்தலத்துக்கு போகணுமா, போகணும்னு ஆசை இருக்குதா? அந்த ஆசை இருந்தா நாம பகவான் கிருஷ்ணரை சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 15.7. ममैवांसो जीवलोके जीवभूत सनातन மனசஸ்தானீந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கஷ்யதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவார். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இது ஒரு கர்ஷதின்னு சொல்றாங்க பாருங்க. கர்ஷதினா கடினமா சிரமப்படுறாங்க. எதனால? இந்த கட்டுண்ட உலகில் 3 குணங்களாலதான், அந்த ஜடையத்தின் 3 குணங்களால கட்டுண்ட வாழ்வுல அந்த காரணத்தால நம்ம மனம் உட்பட 6 புலங்களும் நம்ம மிகவும் சிரமப்படுறோம். அதனாலதான் மனதை நாம் நமது நண்பனாக வைத்துக் கொள்ள வேண்டும். நமது கட்டுப்பாட்டுல வைக்கணும். நமது கட்டுப்பாட்டுல இருந்தா எதிரிதான். மனம் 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 முக்கியமானது மனம். அடுத்த ஸ்லோகத்துல பார்க்கலாம் இது நல்லா. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. 15.8. கிருஹித் வைதானி சம்யாதி வாயுர்கந்தான் நிவாஷயாத். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதைப் போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காட்டுல இப்ப ஒரு மல்லிகைப்பூ இருக்குது, அது வாசம் வருது. அந்த வாசம் தான் தெரியும். மல்லிகைப்பூ தூரமா இருந்தா கூட அதனுடைய வாசம் நமக்கு தெரியும். அந்த மாதிரிதான் இந்த உயிர்வாளி உயிர் விட்டதுமே ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு நம்மளுடைய உணர்வுகளை சுமந்து செல்றான். எப்படி? நம்ம 8வது அத்தியாயத்துல பார்த்தோம். எம் வாவி ஸ்மன்பாவம் எஜித அந்தே கலவரம். அந்த ஸ்லோகத்துல பார்த்தோம் என்னன்னுட்டு, இறக்கும் போது ஒருவர் எத்தகைய நினைவுடன் உயர் நீக்கின்றாரோ அந்த நினைவிற்கு ஏற்றாற் போல அடுத்த பிறவி நமக்கு கிடைக்குதுன்னு. அதே மாதிரி அடுத்த சொல்றது அந்த காலை சமயம் சொல்றார் பகவான். அதாவது இறக்கம் தருவாயில் யார் ஒருவர் என்னை நினைவு கூறுகிறார்களோ அவர்கள் நிச்சயமா என்கிட்ட வருவாங்கன்னு பகவான் சொல்றாரு. நாம என்ன செய்யணும்? அந்த உணர்வுல இருக்கணும். எந்த உணர்வுல? உண்மையான ஒரு உணர்வு கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ண உணர்வுல இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா இந்த உணர்வுகளால 84 லட்சம் உயிரினத்துல ஒரு உடலை பெறுவோம். அடுத்த ஸ்லோகத்துல பார்க்கலாம் இது இன்னும். நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா.
படிங்க பிரபு. மாதாஜி யாருன்னா படிங்க. श्रोत्रं चक्षुस्पर्शनं च रसनं घ्राणमेव च அதிஷ்டாய மனச்சாயம் விஷயானுபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், மூக்கு, நாக்கு, மூக்கு, தொடு, புலன் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின் விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இந்த மாதிரி இன்னொரு ஸ்தூல உடலை நம்ம பெறோம். அப்படி பெறும்போது என்ன செய்யறது? அதுலயும் மனம், எல்லாமே மனம்தான். அதுக்கு தகுந்த மாதிரி காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொடுப்புலன் எல்லாத்தையுமே கிடைக்க பெறலாம். இதன் மூலமா தான் அவனும் அந்த குறிப்பிட்ட புலன்ப விஷயங்களை அனுபவிக்கிறான். இது எப்படின்னா, உணர்வு மூலம் வேறுபடல். அந்த உணர்வு என்னன்னா, அது எப்படிப்பட்டது அந்த உணர்வு? அதன் உண்மை நிலையில் மிகவும் தூய்மையானது அந்த உணர்வு. சில பிரபாதர் ஒரு அருமையா ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. தண்ணி எப்படி இருக்குது? அந்த தண்ணி நாம ஒரு இதோட சேர்ந்தோ அந்த கலரை ஏத்துக்குது. பச்சை கலரோட சேர்ந்தா பச்சை கலர் ஆயிடுது, மஞ்சள் கலரோட கலக்கும்போது மஞ்சள் ஆகுது. இந்த மாதிரி கலக்குதான். அந்த மாதிரி இந்த தூய ஆன்மீக நிலையில் இருக்கும் ஆத்மாவின் உணர்வு என்ன ஆகுதுன்னா, பௌதிக குணங்களின் தொடர்புக்கு ஏற்ப அது மாற்றம் அடையுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? அந்த உணர்வை பௌதிக குணங்கள் தொடர்புக்கு ஏற்றபடி அது மாற்றம் அடையுதுன்னா நம்ம அந்த உணர்வு எடுக்கவே கூடாது. உண்மையான உணர்வு கிருஷ்ண உணர்வு அதைதான் நம்ம எடுக்கணும். இல்லாட்டி நம்ம என்ன பண்ணுவோம்? எந்த நிலையில இருக்கிறோமோ எந்த மாதிரி போறோமோ தெரியாது. அடுத்த ஜென்மம் 84 லட்சம் வகையான உயிர்வாளிகளை தேவர்களாவோ, நாயாவோ, நரியாவோ, பூனையாவோ, எதாவோ நாம பிறவி எடுக்க வேண்டி இருக்கும். ஹரே கிருஷ்ணா. .10 उत्क्रामन्दं स्थितं वापि पुजानं वा गुणान्वितं विमूढा नानुपश्यन्ति पश्यन्ति ஞானசாக்ஷுஷः. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. முட்டாள்கள் உயிர்வாளி எப்படி தன்னுடைய உடலை கைவிடுறாங்க அப்படிங்கிறதையோ, இல்ல இந்த இயற்கை குணங்களுடைய மயக்கத்தின் கீழே எந்த மாதிரி உடல் அவன் அனுபவிச்சிருக்காங்கிறதையோ அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவன் அறியாமல் இருக்கிறான், அந்த குணங்களின் கட்டுப்பாட்டுல இருக்கிறான். அதனால அவனுக்கு நாம ஏன் இப்படி அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், எப்படி இந்த உடலை நாம விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு புரிஞ்சுக்க முடியாது. ஆனா இது யாருக்கு தெரியும்? ஞானத்தில் பயிற்சி பெற்றவளுக்கு தெரியும். இது எப்படி தெரியும்? இது இப்ப எப்படி தெரியுது? யாருக்கு எப்படி தெரிய வருது? இப்ப பெரும்பாலும் இஸ்கான் இயக்கம் உலகமெல்லாம் பரவி இருக்குது. எதுக்காக? இந்த பௌதிக பந்தத்திலிருந்து மக்களை வெளியேற்றிருக்காங்க. இந்த ஞானத்தை நமக்கு எங்க கொடுக்குறான்னா, சில பிரபுபாதர் இஸ்கான் இயக்கம் மூலமா நமக்கு கொடுக்குறாரு. இது இஸ்கான்ல கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைந்த நபர்கள் கட்டுண்ட வாழ்க்கை தொல்லை நிறைந்தா இருக்கிறதால இந்த ஞானத்தை பொதுமக்களுக்கு வழங்குகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. 15.11 यदन्तो योगिनशयनं पश्यन्तं यात्मन् व्यवस्थितं युरन्दो आत्मानो नयनं पश्यन्त यसेदस. தன் உணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன் உணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. அதே படிச்சு தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவையெல்லாம் தெளிவாக காண முடியும். தன்னுணர்வில் நான் உடலிலே ஆத்மா, நான் ஏன் பிறந்தேன், நான் எதனால கஷ்டப்படுறேன், இதெல்லாம் தெரிஞ்சவங்க தான் தன்னுணர்வில் நிலை பெறுறாங்க, தெளிவா காணலாம். ஆனா அந்த வளர்ச்சி இல்லாத அறியாமல் இருக்கவங்களுக்கும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களுக்கும் முயற்சி செஞ்சா கூட என்ன நடக்குதுன்னு நம்மளால காண முடியாது. முக்கியமா இந்த காமத்தினாலும் ஆசையினாலும் நித்தியமாக்க முட்டாள் நபர்கள் வந்து தங்களது உடல் மாற்றத்தையும் ஒரு குறிப்பிட்ட உடலில் தங்களது வாழ்வையும் பற்றி அறிவதற்கான எல்லா சக்தியுமே அவங்களுக்கு இழந்துடுறாங்க. அவங்களால இதை பத்தி சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. எனவே அதுக்காக என்னன்னா, கிருஷ்ண உணர்வில் மிகவும் முன்னேற்றம் அடைந்த நபர்கள் கட்டுண்ட மக்களின் வாழ்வு மிகவும் தொல்லை நிறைந்ததாக உள்ளது என்பதால் இந்த ஞானத்தினை பொதுமக்களுக்கு வழங்குகிறார்கள். நாம பேரளவான யோக பயிற்சி செஞ்சா கூட அவங்க எல்லாம் தன்னுணர்வு அடைஞ்சவங்க கிடையாது. ஆத்மா, உலகம், பரமபுருஷர் இதை உணர்ந்தவங்கதான் உண்மையிலேயே யோக முறையில் இருப்பவர்கள் மட்டும்தான். அதாவது என்ன சொல்ல வர, அந்த கிருஷ்ண உணர்வுடன் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்க பக்தி யோகிகள் மட்டும்தான் இந்த விஷயம் எப்படி நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டவங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அடுத்த ஸ்லோகம் படிங்க. 15.13. காம் கூடாணி தாரயாம் பகம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வாகா சோமோ பூத்வா ரஹாத்மகா. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல முந்தின ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிவிக்கிறதுன்னா, 12வது ஸ்லோகத்துல பகவானுடைய கருணை இல்லாவிட்டா சூரியன் இருக்காது, சந்திரன் இருக்காது, நெருப்பு இருக்காது. சூரிய சந்திரன் நெருப்பு உதவியின்றி யாருமே வாழ முடியாது. இது கட்டுண்ட ஆத்மாவில் நம்ம இதை யோசனை பண்ணும் போது நமக்கு கிருஷ்ண உணர்வை இந்த தூண்டும் இந்த சிந்தனை எல்லாம். இது 13ல என்ன சொல்றாரு பகவான் சொன்னா, எல்லா கிரகத்திலையும் நான் தான் போறேன், என்னோட சக்தியானால அது எப்படி நிக்குது அந்த கிரகங்கள் எல்லாம் அப்படின்னா பகவானோட சக்தியினாலதான். இந்த காய்கறிகள் எல்லாம் ஒரு சுவை வருது. அது எப்படின்னா பகவான் தான் சந்திரனாகி எல்லா உணவுகளுக்குமே அந்த ரசத்தை வழங்குறாரு, பகவானே வழங்குறாரு. இதுக்கு என்ன காரணம்னா, மனித சமுதாயம் வசதியாக வாழ்ந்தபடி உணவுப் பொருளை அனுபவிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் பகவான் பரமபுருஷரின் கருணையே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதः பிராணாபான சமயுக்த பசாம்யன்னம் சதுர்விதம். எல்லா உயிர்வாழ்களின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம சாப்பிடுற பொருள் கூட செரிக்கணும்னா பகவான் தான் அனைத்து உயிர்வாழ்கள் உடலிலுமே பகவான் அந்த ஜீரண நெருப்பாக இருக்கிறாரு. அவர்தான் உட்சுவாச காற்று, வெளிசுவாச காற்று, ஆக்சிஜன், பிராணவாயு 2 வாயுமே அவருதான். அதோட இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றார். 4 விதமான உணவுன்னா என்ன?
மென்னு சாப்பிடுறது, நக்கி சாப்பிடுறது, அப்படியே விழுங்குறது, குடிக்கிறது. இந்த மாதிரி 4 விதமான உணவு இருக்குது நாம சாப்பிடுறது. இந்த 4 விதமான உணவையுமே பகவான் தான் சேர்க்க செய்யறாரு. ஹரே கிருஷ்ணா. அது அருந்துறது, மெல்றது, நக்கிறது, உறிஞ்சுறது, இதுதான் 4 விதமான உணவு. நினைப்பு வச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்தः ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச வேதைஷ சர்வை அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் ஏவ சாகா. நான் எல்லாருடைய இதயத்திலும் வீட்டுள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. பகவான் தான் நம்ம பார்த்தோம், எல்லாருடைய இதயத்திலுமே பரமாத்மாவா இருக்கிறாரு. அந்த ஞாபக சக்தியை கொடுக்கறதும் அவருதான், அறிவை கொடுக்கறதும் அவர்தான், மறதிய கொடுக்கறதும் அவர்தான், வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான், அந்த வேதாந்தத்தை தொகுத்தவரும் பகவான் தான், அந்த வேதங்களை அறிபவரும் பகவான் தான். பகவான் வந்துட்டு எல்லா செயலும் அவர்கிட்ட இருந்தா தொடங்குது. ஏதாவது அறிவு வேணுமா, தேவையான அறிவு வேணுமா, அதுவும் பகவான் தான் கொடுக்குறாரு. இப்போ மறதி என்ன கொடுத்தாரு? மறதி என்ன நமக்கு கொடுத்துருக்காருன்னா, நாம முந்தின பிறவியில என்னவா இருந்தோம். நமக்கு முதல்ல இப்போ 4 நாளைக்கு முன்னாடி என்ன டிஃபன் சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அதை கூட நம்மளால சொல்ல முடியாது. அந்த மாதிரி நமக்கு ஞாபக சக்தி இல்லை. அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லைன்னா அது யாரு காரணம்? பகவான் தான். மேலும் வந்துட்டு அருவு பிரம்மனாக புருஷோத்மரான முழுமுதல் கடவுள் தான் எல்லாருடைய இதயத்திலயுமே பரமாத்மாவா இருக்கிறாரு. இந்த வேதங்கிற ஒரு வடிவில அவதார ரூபத்திலேயே அவர் நம்ம வழிபடுறோம். ஏன்னா பகவானை பத்தின ஒரு அறிவை நமக்கு அந்த வேதம் தான் வழங்குது. கிருஷ்ணர் வியாசரா அவதரிச்சாரு, அப்ப வேதாந்த சூத்திரத்தை தொகுத்தாரு. அந்த வேதாந்த சூத்திரத்திற்கு வியாச தேவர் அவர் கொடுக்கப்பட்ட விளக்கு வரைதான் ஸ்ரீமத் பாகவதம். அது பகவானோட குணம், ரூபம், நாமம், லீலைகள் அதை பற்றி விளக்குது. நாம அதை படிக்கணும். நித்தியம் பாகவத சேவை, தினமும் அதை படிக்கணும். ஆனா இந்த முடிவு என்னன்னா, பகவான் இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் விடுதலைக்காக தான் கருணையே வடிவாக இருக்கிறாரு. நமக்கு உணவு பொருளை கொடுக்கிறாரு, அதை செரிக்க செய்யறாரு, நம்ம செயல்களுக்கு சாட்சியா இருக்கிறாரு, வடிவில் நமக்கு ஞானத்தையும் வழங்குறாரு. அது மட்டும் இல்ல, முக்கியமா பகவத்கீதையின் ஆசிரியராக பகவானே கிருஷ்ணனின் வடிவில் நமக்கு ஞானத்தை வழங்குகிறார். நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கள், அந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் அனைவருக்குமே, அனைத்து ஆத்மாக்களுமே அவர்தான் வணங்கத்தக்கவர். பகவான் மிகவும் கருணை வாய்ந்து நமக்கு இதை கொடுத்திருக்கிறாரு. நாம இந்த பகவத்கீதையை நல்லா படிக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். அதை விட கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன் வள்ளுவர் கூறியிருக்கிறாரு. நாம படிக்கிறது மட்டும் பெருசு இல்ல, படிச்சு நல்லா படிக்கணும், கசடர ஒரு தப்பு இல்லாத நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கணும். ஏன்னா இது நமக்கு வாழ்வியல் தத்துவத்தை பகவத்கீதை உணர்த்துகிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் 15.16. त्वाविमौ पुरुषौ लोके शरश्चाक्षर एव च शरः सर्वाणि भूतानि கூட்டஸ்தோ அக்ஷர உச்சதே. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜடவுலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. 2 விதமான மனிதர்கள் இருக்காங்க.
இது வந்து நித்திய பக்தா நித்திய சித்தான் கூட சொல்லுவாங்க. இது வந்து தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. எங்க இருக்கிறாங்க? இங்க ஜட உலகத்துல, இந்த பௌதிக உலகத்துல இருக்கிறவங்க வந்து தவறக்கூடியவர்கள், ஆன்மீக உலகத்துல இருக்கவங்க வந்து தவறாதவர்கள் அப்படின்ட்டு அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்லோகம் 16, 17, 18 இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம் தான் இது. இது வந்து நமக்கு பகவானுக்கும் நமக்கும் என்ன ஒரு உறவு அப்படின்னு ஒரு ஞானத்தை கொடுக்குது, சம்பந்தத்தை அளிக்குது. அதனால என்ன பிரயோஜனம் அப்படிங்கறத இந்த 3 ஸ்லோகமுமே சொல்லுது. ஒண்ணு சம்பந்தம், அபிதேயா, பிரயோஜனம், இது 3யுமே 3 ஸ்லோகம் சொல்லுது. ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிங்க 15.17. उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत्युदाकृत यो लोकत्रयमाविश्य பிபர்த்தியஸ்வய ஈஸ்வரः. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கிறார். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பிரபு. அத 15.14 என்ன சொல்ல வர்றார் பகவான்னா, இந்த படைக்கப்பட்ட உயிர்வாளி, இப்ப முதல் உயிர்வாளி பிரம்மாவை தான் அவரு படைச்சாரு முதல்ல. அந்த பிரம்மாவில தொடங்கி எறும்பு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருமே தங்களோட உடலை மாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த உடலை மாட்டிக்கொண்டிருக்கவங்கன்னா தவறக்கூடியவர்கள். தவறாதவர்கள்ன்றது ஆன்மீக உலகில் இருப்பவர்கள். அவர்கள் ஒன்றுபட்ட நிலை எப்போதுமே முக்தி பெற்றவர்கள். இதுதான் தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள். இந்த 2 பேத்துக்குமே அப்பாற்பட்டு அடுத்த 17வது ஸ்லோகத்துல சொல்றாரு பகவான், இந்த 2 பேத்துக்குமே அப்பாற்பட்டு உத்தம புருஷன் பரமாத்மா இருக்கிறாரு. அந்த அழிவற்ற அவரு 3 உலகத்திலுமே நுழைஞ்சு அவரு காக்குறாரு. அவர் வந்து பகவான் நித்யானாம் சேதனானாம் சொல்றாரு. இதனோட விளக்கம் என்னன்னா, கட்டுண்ட முக்தி பெற்ற எல்லா உயிர்வாழ்க்கை இடையிலுமே பகவான் இருந்து அவர்களை பராமரித்து அவர்களை வந்து அவங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அனுபவத்துக்கு எல்லா வசதியுமே வழங்கக்கூடியவர் ஒருத்தர் இருக்கிறாரு. யாரு? அவர்தான் உன்னத புருஷர் பகவான் பரம புருஷர் ஸ்ரீகிருஷ்ணர். ஹரே கிருஷ்ணா. (15.18) அவங்க 2 பேருக்கும் மேலேயே பகவான் இருக்கிறாரு. 2 பேருக்கும் மேலேயே, அதாவது தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் 2 பேருக்குமே அப்பாற்பட்டு பகவான் வந்து திவ்யமானவர். அதனாலதான் ஒரு வேதங்களில் புருஷோத்தமராக பகவான் கொண்டாடப்படுகிறார். புருஷோத்தமன்னா புருஷர்களிலே உத்தமர் யாருன்னா பகவான் தான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நானே படிக்கிட்டேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. அடுத்தது மாதாஜி. 15.19 யோமாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் அறிந்தவன ஆவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டின் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். ஹரே கிருஷ்ணா. சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நான் தான் பரமபுருஷ பகவான்னு யாரு வந்துட்டு நீக்கமர ஐயமர அறியறாங்களோ அவங்கதான் என்னோட பக்தி தொண்டில ஈடுபடுவாங்க முழுமையா அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. என்னன்னா பகவான் கிருஷ்ணர் தான் புருஷோத்தமர் அப்படிங்கிற அறியறவன் வந்து அதை அறியறவன் எல்லாவற்றையுமே அறிபவன் அப்படின்னு தெளிவா பகவான் சொல்றாரு. ஆனா அந்த ஒரு அறிஞரா இருக்கவன என்ன செய்யறாங்க, அவங்களுடைய மதிப்புமிக்க நேரத்தை வீணடிக்கிறாங்க. வீணடிக்க கூடாது. வீணடிக்காம பரமபுருஷ பகவான் வந்து தொண்டுல வந்து ஈடுபடுறாங்க அவங்களும்.
பகவத்கீதை ஆணித்தரமா ஒரு இதுலயுமே சொல்லுது என்னன்னுட்டு, நாம பக்தி தொண்டில ஈடுபடணும், நம்மளுடைய மதிப்புமிக்க நேரத்தை வீணடிக்க கூடாது. இந்த வேத ஞானம் எப்படி நமக்கு கிடைக்குது? கேட்கிறதால நம்ம காதால கேட்கறதால அறியப்படுதுதான் சுருத்தி அப்படின்னு சொல்றது. பக்தி தொண்டு புரியணும், பக்தி தொண்டு புரியணும். எப்படி? சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இதன் மூலமா எளிமையா பண்ணலாம். அந்த பக்தி தொண்டுனால் நமக்கு என்ன கிடைக்கும்? இப்ப எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். யாரு? பகவான் தான் புருஷோத்தமரே, அவரு தான் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லி எல்லாமே மூலம் அப்படின்னு அறியறவங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதி ஞானதமம் சாக்ஷரம் இதம் உக்தம் மயா நக. 20. ஏதத்வா புத்வா புத்திமான் சயாத் கிருத கிருப்தக்ஷ பாரத். வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அதை அறியும். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. என்ன சொல்றாரு ஸ்லோகத்துல பகவான்? கிருஷ்ண மாதாஜி ஸ்லோகம் பகவான் சொல்றாரு, வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது என்ன பகவானே வெளிப்படுத்துறாரு. இதெல்லாம் புரிஞ்சு கொள்றவங்க தான் அறிஞன்றாரு. அவங்க செய்யற செயல் பக்குவத்தை அறியும். இப்ப புரிஞ்சுக்கிட்டவங்க அறிஞர்கள். அந்த நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? பக்தி தொண்டின் மூலமா. ஆன்மீகத்தை புரிந்து கொள்வதற்கான வழிமுறை என்னன்னா பக்தி தொண்டுதான். இதுல எப்படின்னா நமக்கு சில பிரபாதர் ஒரு ஒப்புமையை கொடுக்கிறாரு. பகவான சூரியனுக்கும் அறியாமை இருளுக்கும் ஒப்பிடுகிறார். பகவான் தானே வேதம். அவரு அந்த அறியாமை நமக்கு அந்த அறியாமையை நீக்கிறார். எங்க சூரியன் இருக்குதோ அங்க இருள் இருக்காதே. அதுக்கு அந்த பேச்சுக்கு இடமே கிடையாது. நாம அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நம்ம சரணடையணும். அங்க சரணடைஞ்சு எங்கெல்லாம் பக்தி தொண்டு செய்யறாங்களோ அங்கு நம்ம அவரோட சேர்ந்து பக்தி தொண்டு செய்யணும். அந்த இடத்துல அறியாமைங்கிற ஒரு பேச்சே கிடையாது. பக்தி தொண்டு தூய்மை சக்தி ரொம்ப நிறைஞ்சிருக்குது. நம்ம இந்த பக்தி தொண்டை செய்யும் போதே அதை ஈடுபட்ட உடனே என்ன ஆகுது? நாம தானாவே பாவமற்ற நிலைக்கு வந்துடுவோம். இது பகவானே சொல்றாரு. நாம பக்தி தொண்டு செய்யணும், பக்தி தொண்டு செய்யணும். பகவானே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே என்ற ஒரு எளிய மந்திரத்தின் மூலம் பகவானே நினைக்கணும். நாம தூய பக்தர்கள். இப்ப எப்படின்னா தூய பக்தர்களோட சங்கத்துலதான் நாம கிருஷ்ண உணர்வுல பக்தி தொண்டு செய்யணும். அப்படி செய்யும் போது நம்ம எளிமையா தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதனால என்ன பண்ண கிடைக்கும்னா இந்த ஜடயத்தின் மீது நாம ஆதிக்க செலுத்துறதுக்காக ஒரு ஆசை விட்டுடும். அதாவது இந்த பௌதிக பற்றெல்லாம் விட்டுடுவோம். நாம அங்க விட்டதுமே பகவானோட அன்பு தொண்டை நம்ம பிடிச்சுக்குவோம். இந்த ஜட வாழ்க்கையினோட பிரச்சனைக்கு காரணம் என்ன? நமக்கு அது மேல இருக்கிற பற்று. அந்த பற்றை விட வேண்டும். இந்த அத்தியாயத்துல முதல் 5 பாதத்துல என்ன சொல்றாங்கன்னா இந்த நம்ம இதய பலவீனத்திலிருந்து நம்ம விடுவித்துக் கொள்ளணும். அந்த வழிமுறையை சொல்றாங்க. 6வது பாதத்திலிருந்து கடைசி வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா புருஷோத்தம யோகத்தை விவரிக்கிறாங்க. இப்போ இந்த பௌதிக உலகம் இதுவும் ஒரு சிறைதான். என்ன? ஜெயில இருக்கிறவங்க ஜெயிலுக்குள்ள அந்த 4 செவத்துல இருக்கிறாங்க. நாம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறோம். இந்த பௌதிக உலகமும் ஒரு சிறைதான். நாம இப்போ இந்த ஒரு சிறையில இப்போ நிஜமான இந்த ஒரு சிறையில இருக்காங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் விசிட்டு வராரு ஒரு சிஎம்ஓ பிஎம்ஓ வந்தா என்ன கேட்கணும்? எனக்கு இங்க சிறையிலங்க சரியா சாப்பாடு போடலைங்க, எனக்கு இங்க வெளிச்சம் இல்லைங்க அப்படின்னு நம்ம அந்த மாதிரி கேட்கக்கூடாது. நம்மளோட குறைய கேட்கக்கூடாது. எதை பத்தி கேட்கணும்? விடுதலை பத்தி கேட்கணும்.
இந்த வசதியே கேட்க கூடாது. இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு அம்மா வந்து விறகு கட்டு தூக்கிட்டு போறாங்க, தூக்க முடியாத. வந்து பகவான் கேக்குறாங்க, என்ன என்ன உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டா, இந்த விறகு கட்டை எடுத்து அந்த அப்பெல்லாம் சுமதாங்கி கல் இருக்கு இல்லைங்களா, அந்த கல்லு மேல வச்சா போதும்ன்றாங்க. இது என்ன இது? இதுதான் சிஎம் வந்து வரும்போது நம்ம குறைய சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி என்ன கேட்கணும்? விடுதலை கேட்கணும். பகவானை கேட்டா, பகவானை பார்க்கும்போது பகவான்கிட்ட வந்து நம்ம விடுதலை கேட்கணும். இந்த மாதிரி இந்த வசதிகளை கேட்கறது வந்து கைதவ தர்மம்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து பிரபுபாதர் கூறியிருக்கிறார். இந்த பக்தி தொண்டு நாம செய்யறோமே, இதனால என்ன அப்படின்னா, பகவானே பக்தர்களுக்கு சேவை செய்ய காத்துட்டு இருக்கிறாரு. உண்மையான பக்தருக்கு பகவான் சேவை செய்ய காத்துட்டு இருக்கிறாரு. இதுக்கு என்ன ஒரு கதை சொல்லலாம்னா, காஞ்சிபுரத்துல திருவெக்கா காஞ்சிபுரம் அங்க வந்துட்டு இதை முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. படிச்சிருக்கீங்களா யாருன்னா? ஹரே கிருஷ்ணா. யோக யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என்ன படிக்கிறீங்களா? ஓம் தத்சதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சசதசோ அத்தியாய. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா என்ற பக்தி தொண்டு. அதனால ஒரு சின்ன கதை நம்ம இது நிஜமாலுமே நடந்த கதை தான். இந்த வரது எல்லாமே நமக்கே தெரியும். காஞ்சிபுரத்துல ஆழ்வார்கள் இருக்கிறாங்களா, ஆழ்வார்கள் ஒருவர் திருமணிசை ஆழ்வார். அவருடைய சீடர் வந்து கணிக்கண்ணன். இந்த கணிக்கண்ணன் வந்து என்ன பண்றாருன்னா, நல்ல பகவான் மேல வந்து நல்லா பாடுபடுவாங்க, பாட்டு பாடுவாங்க. இந்த ஆழ்வார்கள் பாடுறதுக்கு ஒரு பகவான் வந்து சொல்லுவாங்களா, என்ன பத்தி பாடு என்ன பத்தி பாடுன்னு ஆழ்வார்களுக்கு வந்து பகவானே கேட்பாரு. இப்ப கணிக்கன் வந்து ரொம்ப பாடுவோம். அப்படி பாடும்போது அந்த அந்த பாட்டை கேட்டு அந்த நாட்டு ராஜா என்ன பண்றான், கூப்பிடுறான். கூப்பிட்டு கணிக்கண்ணனே, எனக்கு ஒரு பாட்டு பாடு, என் மேல ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லி கணிக்கண்ணனை கேட்கிறான். யாரு? அந்த நாட்டு மன்னன். அப்ப கணிக்கண்ணன் சொல்றான், நாராயணனை பாடும் வாயால் இந்த நரனே பாட மாட்டேன் அப்படின்னு அடிச்சு சொல்றான். நான் பகவானை பத்தி தான் பாடுவேன், மனிதர்களை பத்தி பாட மாட்டேன்னு. ராஜாவுக்கு கோபம் வருது. நான் இந்த நாட்டோட ராஜா, என்னை பத்தி பாட சொன்னா நீ பாட மாட்டாங்கறியா? இவனை உடனே நாடு கடத்துங்க அப்படின்னாராம் ராஜா. உடனே நாடு கடத்துறாங்க. நாடு கடத்தும் போது கணிக்கண்ணன் வர அப்படி திருமணிசை ஆழ்வார்கிட்ட, இந்த மாதிரி நாடு கடத்துறாங்க, நான் நாட்டை விட்டு போறேன். விடுவாரா திருமணிசை ஆழ்வார்? சிஷ்யன் போறானே, சரி நானும் வரேன். இவர் பிரியமானவர் யாரு? பகவான். பகவானை விடுவாரா? பகவானை கூப்பிடுறாரு. என்னன்னு? பக்தர்கள் சொல்லுக்கு பகவான் கட்டுப்பட்டவர் சொல்றாரு. காஞ்சி இவர் பேர் என்னன்னா எதற்காரி. எதற்காரின்னு பேரு பகவானுக்கு. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், அதாவது பக்தர்கள் என்ன சொன்னாரோ அதன் போல செய்தாரு. அப்ப திருமணிசை ஆழ்வார் ஒரு பாட்டு பாடுறாரு. என்னன்ட்டு அவர் எழுப்புறாரு. கணிக்கண்ணன் போகின்றான் காமரும்பும் கட்சி, மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உண்டன் பையனாக பாயை சுருட்டிக்கொள் அப்படிங்கிறாரு. என்னன்னு? கணிக்கண்ணன் போறான். பெருமாளே, மணிவண்ணா நீ படுத்திருக்காதப்பா, உன்னோட படுக்கை எது? ஆதிசேஷன், நீ எடுத்துக்கப்பா, உன் பாயை சுருட்டிக்கப்பா அப்படிங்கிறாரு. சொன்னதுமே பகவான் சருன்னு பாயை சுருட்டிட்டு கிளம்புறாரு. கிளம்பி போய் சாயங்காலம் நேரம் ஆகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா, நாட்டுல மேகங்கள்லாம் இருண்டு வருது. அந்த அழகுது கோட்டாம் பூது, அந்த சுபசகனங்கள். ஏன் அந்த ஊர்ல பகவான் இல்ல, அதனால சுபசகனங்கள். ராஜா உடனே அரசவையை கூட்டுறான். கூட்டிட்டு என்ன ஆச்சு ஏதாச்சு, நாட்டுல என்ன இப்படி புயல், புழுதி காட்டு வீசுது, சூறக்காத்து வீசுது, இந்த மாதிரி அந்த அழகுது கோட்டா பூதி இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு ராஜா கேக்குறாரு. கேட்டதுக்கு அப்ப சொல்றாங்க என்னன்னு, நீங்க தான் திருமணிசை ஆழ்வாரோட சிஷ்யரு கணிக்கண்ணனை நீங்க நாடு கடத்துனீங்க. அவர் என்ன பண்ணாரு, அவரோட திருமணிசை ஆழ்வார் போயிட்டாரு. பகவானும் தூய பக்தர்களோட பகவானும் போயிட்டாரு.
அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுமேதான் அந்த ராஜாவுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது. உண்மை தெரிஞ்சுக்கிறா. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு உடனே போறா. அப்படி ஓடி போய் சொல்றாரு, கணிக்கண்ணாட்ட கெஞ்சி கேட்கிறாரு, போக கூடாதுப்பா, நீ போவாதப்பா, நான் தெரியாம தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. வேண்டினதுமே சரி குரு போனானதும் திருமணம் செய்யாலும் சரி நம்ம போயிடலாம், சரி திருப்பி போலாம், இந்த அளவுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறாரே, அவரே தவறா உணர்ந்துட்டாருன்னு சொல்லி திரும்பி வராங்க. உடனே அவர் சொல்றாரு என்னன்னு, பெருமாளை பார்த்து சொல்றாரு பகவான், கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் காமரும்பு கட்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னாப்புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் உண்டன் பையனாக பாயை விரித்து கொள்னாரு. பாயை சுட்டி கொள்ளுனாரு, பாயை விரித்து கொள்ளுன்றாரு. உடனே என்ன பண்ணாரு பகவான், காஞ்சிக்கு போய் படுத்துட்டாரு. படுத்தவர் என்ன செஞ்சாரு, அவசரமா வளமிருந்து இடமா படுத்துட்டாரு. எங்கேயுமே பெருமாளு இடமிருந்து வளமாதான் படுத்திருப்பாரு, சயனித்திருப்பாரு. இங்க வந்துட்டு அந்த அவசரத்துல எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு பக்தன் ஆணையிட்டதுதான், சொன்னதுதான். இதெல்லாம் கற்பனை கதை கிடையாது. ஒரு தூய்மையான பக்தி தொண்டு நம்ம வரும்போது தூய்மையான பக்தி செஞ்சு நம்ம புலன்கள் எல்லாம் தூய்மை அடைந்தா பகவானே காத்துட்டு இருக்கிறாரு பக்தனுக்கு சேவை செய்யறதுக்கு. இதை உணர்ந்து நம்ம பக்தி தொண்ட நம்ம என்னைக்கு எப்ப நம்ம உயிர் போகும்னே தெரியாது. சமீபத்துல நடந்த ஃபிளைட் கிளாஸ் பாத்தீங்களா? ஃபிளைட்ல போறவங்க மட்டுமே இருந்தாங்களா? இல்லையே. அங்க ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் மோதி அங்க இருந்தவங்க, அதுக்கு பக்கத்துல டீ கடை வச்சிருந்தவங்க, யாராரோ நாம சேஃபா இருக்கதான் நம்ம நினைக்கிறோம். எந்த விதத்துல நமக்கு மரணம் வரும்னு தெரியாது. இருக்கிற நாள் கொஞ்ச நாள். அந்த கொஞ்ச நாள்ல இந்த மாதிரி பக்தர் வந்தவங்க தயவு செய்து இதை கண்டினியூ பண்ணுங்க, இந்த படிப்பை. இது பெங்களூர் டிஸ்கவுண்ட் NND பிரபு, அந்த பிரபு அவருடைய ஒரு கருணையால் நமக்கு இது கிடைக்குது. நாமனிஷ்டா பிரபு அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த வாய்ப்பை தயவு செய்து யாருமே டிஸ்கண்டினியூ பண்ணாத, கண்டினியூவா பாருங்க. நமக்கு எப்ப காலன் வருமா, நம்ம எப்ப போவோம்னு தெரியாது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பக்தி தொண்டில் ஈடுபடுங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, மகாங்கிறவங்க யாருன்னு தெரியல, அவங்க நம்பர் வேணும் எனக்கு. மகா பிரபு அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியாது, கிளாஸ் அட்டன் பண்ணது, என்கிட்ட கான்டாக்ட் பண்ணாங்க. அவங்க ஜாஸ்தி படிக்கல, நான் கிளாஸ் கேக்குறேன், எனக்கு ஆசையா இருக்குன்னு அட்டன் பண்றாங்க. பிரபு நம்பர் வேணா நான் அனுப்புறேன். பிரபு நம்பர் அனுப்புங்க மாதாஜி. நான் அனுப்புறேன் பிரபு. நான் சொன்னேன் இந்த மாதிரி அட்டெண்டன்ஸ் போடுறதுக்கு அன்னோன்ல அவங்க பேரை டைப் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கேன் நானு. நான் கொடுக்குறேன் பிரபு, நான் கொடுக்குறேன். அவங்களுக்கு நான் சொன்ன எக்ஸாம் எல்லாம் எழுதும், அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுங்கம்மா, எனக்கு அந்த வெப்சைட் அதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னுச்சு. அவங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தர் அவங்க பையன்கிட்ட கொடுத்து ஜூம் மட்டும் லிங்க் ஓப்பன் பண்ணி கேட்டு அவனும் சொன்னேன், கேக்குறாங்க பிரபு. ஓகே ஓகே ஓகே, அண்டர்ஸ்டுட். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 15வது நாள் முடிச்சிட்டோம். இன்னும் 3 நாள் தான் இருக்கு. தயவு செஞ்சு எல்லாரும் அந்த குவிஸ் எடுத்துக்கங்க. இது கிளாஸ் அடுத்து 18 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம லெவல் 2 கண்டினியூ பண்றோம். சோ இதே டைமுக்கு எல்லாரும் வந்துருங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபு எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குங்களா? மாதாஜி இந்த ஒரே ஒரு ஆள் மட்டும், ஒரு பிரபு மட்டும் எனக்கு கான்டாக்ட் பண்ணி அந்த இது பிசிபிள் ஏதோ லாகின்ல இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணாரு. அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டேன். வேற யாருக்காவது ஏதாவது ஸ்பிட்ஸ் அட்டன் பண்ணணும், சர்டிபிகேட் வேணும் ஸ்பெசிபிக்கா உள்ளவங்க, தே கேன் அப்ரோச் மீ. ஓகே. இதுல 2-3 பேரோட நம்பர் இல்ல எங்களோட அந்த வாட்ஸ்அப் குரூப்ல. கோகிலா மாதாஜியோட எல்லாம் இல்ல வாட்ஸ்அப் குரூப்ல. சோ நீங்க அவங்க நம்பர் போட்டீங்கன்னா பிரபு உங்களை அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது அப்படியே கன்வெர்ட் ஆகும் லெவல் 2 இல்லையா, இல்ல இதுல இருந்து எடுத்து செலக்டட் கேண்டிடேட்டா பிரபு? இது இப்ப இருக்கிறது இது அப்படியே தான் இருக்கும். அது யார் அது திருப்ப தாரணேஸ்வரி மாதாஜி கிட்ட கேட்கணும், நம்ம கேட்கணும் இல்லையா? ஏன்னா அட்டெண்டன்ட் வரைக்கும் இருக்கு பெர்சன்ட் இது பண்ணி அவங்க மட்டுமா இல்ல மத்த பேட்ச்ல உள்ள இவங்களும் லெவல் 2க்கு இதுக்கு வர்றாங்களா என்ன அதுவும் தெரியாது. அதுவும் தெரியாது. நான் இருக்கேன். ஆனா இந்த குவிஸ்ல பாஸ் ஆனா தானே லெவல் 2 போக முடியும். அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாதாஜி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. உங்களுக்கு சர்டிபிகேட் வேணும்னா குவிஸ் பாஸ் பண்ணுங்க. அது அந்த கிருஷ்ணர் தான் எனக்கு தைரியம் கொடுக்கணும். நான் அதான் சொன்னேன், எனக்கு நான் பரீட்சை பாஸ் ஆறது கண்டிஷன் கிடையாது. உங்களுக்கு சர்டிபிகேட் வேணா நீங்க குவிஸ் அட்டெண்ட் பண்ணுங்க, சர்டிபிகேட் வேண்டாம்னா அட்டெண்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். சர்டிபிகேட் இருந்தா நல்லது தானே, நாளைக்கு பசங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா? சரி, சரி அப்ப நீங்க ஐடி கிரியேட் பண்ணிக்கலாமே. உங்களுக்கு உங்க நம்பர் கொடுத்தீங்கன்னா பிரபு கிரியேட் பண்ணி தருவாங்க. நீங்க அந்த குவிஸ் எடுக்கணும். அப்ப ஏன்னா அம்மா பவர் கட்டால நான் இல்லாட்டி அவங்கள போன் பண்றதா இருந்தது. 2.25 ஆயிடுத்து எங்களுக்கு பவர் வர்றதுக்கு. அது ஷெட்யூல்டு, அது நாங்க கவனிக்காம விட்டுட்டோம்.
இப்போ நாளை பண்ணி கொடுத்துருங்க டைம் இப்போ இருந்ததுன்னா. இல்ல மாதாஜி, இப்போ இல்லைன்னா கூட நாளைக்கு பசங்க வந்து ஒரு வயசுக்கு வந்தாவிட்டு அம்மா கூட படிச்சிருக்காங்க, நாமளும் படிக்கணுங்கிற ஒரு இது கண்டிப்பா நீங்க வரும். ஒரே நாள்லயே கிராக் பண்ணிடுவீங்க. ஒரே நாள்லயே 18 சாப்டர் அது முடிச்சு கிராக் பண்ணிடுவீங்க. தெரியாதப்பா ஒண்ணும் பிரச்சனை எனக்கு. இல்ல. அது பிரபு கொஞ்சம் நாளைக்கு அப்ப பயமா நீலு இருக்கு. மாதாஜிக்கு ஹெல்ப் பண்ணிடலாம். ஐடி கிரியேட் பண்ணி. ஓகே வேற ஓகே யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி எனக்கானா பிரபுஜி. அப்புறம் இன்னைக்கு இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்திருக்கு இல்லையா, பிரதி இதுக்கும் இருக்கா இந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர்ஸ்? இருக்கும்னு நினைக்கிறேன். அது நாங்க நாளைக்கு இது கலெக்ட் பண்ணி பண்றோம். ஏன்னா அது வந்து நானும் புதுசா தான் அட்மினுக்கு வந்திருக்கேன். ஒரு 4 மாசமா தான் நானே இருக்கேன். புதுசு. மத்தவங்கள்ட்ட நான் கேட்டு இல்ல நான் அவங்கள்ட்ட கேட்டு ஹிந்தியில நான் வாங்கி படிக்கிறேன். இருந்தா ஷேர் பண்றோம். அதான். நான் ஹிந்தியில படிக்கிறேன் பகவத்கீதா. எவ்ரி வெனஸ்டே அவங்க சொல்லுவாங்க, எங்களையே படிக்க சொல்லிடுவாங்க ஃபுல்லா. அப்படி இது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. இது 9 to 10:30. நான் 6 மணிக்கே ரெடி ஆயிடுவேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டு ரெடி ஆயிடுவேன் நான். அப்படி நேத்திக்கு தான் ரொம்ப கஷ்டமா போச்சு எனக்கு. ரொம்ப முடியல, லைட் இல்ல, ரொம்ப நோ ப்ராப்ளம் இதாயிடுச்சு. மாதாஜி. நம்ம அந்த அதுக்காக தான் இது பண்ணிருக்கோம். சோ அதுல வெப்சைட்ல போய் பண்ணிடலாம். ஓகே, டோன்ட் வரி மாதாஜி. சர்டிபிகேட்டும் இருக்கட்டும், நான் கண்டினியூ கட்டாயம் பண்ணுவேன். ஒரு தரம் ஓகே. கிருஷ்ணன் கிட்ட வந்துட்டு அப்புறம் போக மனசே வராதப்பா. ஹரி போல் ஹரி போல் ஹரி போல். என்ட்ரி மட்டும் தான் அவர்கிட்ட, எக்ஸிட்டே கிடையாது. சோ நம்ம அவ்வளவுதான். கண்டினியூ அவர் பண்றோம். தினமும் இல்ல கண்டினியூ அவர் பண்றோம். பாருங்க, நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இந்த வயசுல எனக்கு என்ட்ரி கொடுத்திருக்காங்களே இல்லையா ஹரே மாதாஜி? கிருஷ்ணா. இல்ல கண்டிப்பா இந்த கண்டிப்பா வயசுல மாதாஜி. எனக்கு கண்டிப்பா. என்ட்ரி கொடுத்திருக்காங்க பகவத்கீதை பத்தி படி அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே நீங்க கிரேட். எங்களுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன், பயங்கர இன்ஸ்பிரேஷன். தேங்க்யூ மாதாஜி. முடிக்கணும் ஓகே, சார். வேற எதுவும் கேள்விகள் இல்லைன்னா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். யாருக்காவது சந்தேகங்கள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபு வேற எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்ப வைண்ட் அப் பண்ணிக்கலாம் பிரபு. நாளைக்கு திருப்பி சந்திப்போம். ஓகே 16வது அத்தியாயம் நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்தேவச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। गौरव प्रेमानंदे हरि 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 बोल। हरि हरे कृष्ण हरे कृष्णा. वाइंड अप பண்றனால ஹரி ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி.